கவிதையரங்கம். கவிதைகள் எழுதி வழங்குகிறார் முபின் சாதிகா அவர்கள். ஆடிப்பாவை எனும் யாம், யாம் ஆடிப்பாவை, எம்முன் அவள், அவளெனும் யாம். ஈங்கு இற்று எம் பிம்பம் கட்டி ஒட்டி, எம் நிழல் பிரித்து விரித்து, என்றும் நிலை பெயர் கொண்டு, எழில்முகம் கோணாது கண்டு, துயர் மாற்றி துய்யும் பற்றில், மீளும் பிராயம் மாறாது மலராது. எம்மை காட்டும் அவளும் அவளின்றி, புகைசூழ் பருவத்துப் புதிராய், எம்மை வஞ்சிக்கும் யாம் குலைவதாய், எம்மிடம் வதிய, அவள் விடுத்த அனைத்தும் துலக்கமுற, ஒளிரும் எம்முள் அவளற்ற யாம். கொக்குப்பாடல். ஒக்கது கொக்கும், இரட்டை சிலிர்க்கும், மூக்கும் சிவந்து, நாலும் வண்ணம், ஐயை ஆளும் ஆற்றின் நீளம், 70 துறை, 8 காணாது, நவமணி தேடும் பதின்ம கோலத்து. கொக்கும் நதி நீளம் பரந்து, சேரும் துறை காணாது, கொத்தும் மூக்கின் அலகது, மீனும் துள்ளி நீரில் மறைய, பூவும் நாராது தேனில் துவைக்கும் அலகை சுவைத்து, செங்கால் நாணலில் நவமணி சிதற, சில்லென குளிரும் ஐயை அருளில் மீண்டு, ஓர் இறை 10 நிறைய. இன்னும் இன்னும் மலை பிளக்க தோள்வலி துவண்டு அழுதனனோ நீர்பெருக்கி, கடல் வற்ற மண் பாரம் சுமந்து, சிரம் வாடி அரற்றினனோ தாரையாய், வழி அடக்க சுவர் எழுப்பி ஓய்ந்து, அலறினனோ விழிவழிய, வான் சுருக்க பாய் விரிக்க தேய்ந்து, கதறினனோ ஈரம் பாய, அனல் ஞாயிறு அமிழ, நிழல் குடை வேய்ந்து சுருண்டு, பொறுமினனோ ஊற்றெடுத்து, மழை பொழிய பொய்க்க அணை செதுக்கி, களைத்து இறைந்தனனோ வெள்ளம் காய, நடுங்கும் நிலனை தாங்கி அயர்ந்து, புலம்பினனோ கண்பனி உகுத்து, மலை பிளந்தும் துவண்டு அழுதும் தன்வலி தீராது குலுங்கினளே, கடல் வற்றியும் சிரம் வாடி அரற்றியும் துயர் மாறாது கலுழ்ந்தனளே, வழி அடங்கியும் ஓய்ந்து அலறியும் துன்பம் நீங்காது தேம்பினளே, வான் சுருங்கியும் தேய்ந்து கதறியும் நெஞ்சழிந்து வருந்தினளே, ஞாயிறு அமிழ்ந்தும் சுருண்டு பொறுமியும் அலமருந்து தியங்கினளே, மழை பொய்க்கவும் களைத்து இறைந்தும் இறந்து கலங்கினளே, நிலனை தாங்கியும் அயர்ந்து புலம்பியும் புண்பட்டு மருகினளே. பழிக்கொன்றனன். கொடுங்கோல் நிறுத்தி தன் இனம் உய்க்க, தன் சுயம் காத்து, பேரவா பெருக்கி போகம் காண கவர்ந்தனன் ஆனிரை. கண்டவள் மயங்கி விழிநீர் வழிய, பகர்ந்தனள் மலரிடம், கொலை தொழில் கொண்டவன் முறித்தனன் கிளை. பார்த்தனள் துன்பம் ஆற்றாது மொழிந்தனள் கிளியிடம், அழிவின் மகனவன் கூர் அம்பை எய்து கொன்றனன் பறவை. நோக்கினள் சுமை தீர்க்க செப்பினள் மழையிடம், எரிக்கும் இனத்தினன் அனல் வீச்சு பரப்பி பாழ் செய்த நிலம். அறிந்தனள் துயர் ஒழிக்க இயம்பினள் குன்றிடம், உடைபடும் திறத்தினன் நொறுக்கினன் உயர்மலை. தெரிவினள் பழிபோக்க கூறினள் அரவிடம், நச்சின் இயல்பினன் விடம் உமிழ்ந்து கொன்றனன் பாம்பை. தெரிந்தனள் முறையிடச் சென்றனள் தன் ஐயிடம், வலியதில் வலியவன் உடைவாள் வீசி பறித்தனன் அவர் உயிரை. வெகுண்டனள் தன் வலி போக்க உரைத்தனள் அணங்கிடம், உரத்தினன் நகைத்து மந்திரத்தில் மயக்கினன் அருவை. திறத்தினள் உபாயம் தகைத்து நவின்றனள் ஆடியிடம், மதியினன் பிம்பம் கண்டு வாளால் துணிந்தனன் தன் தலை. கிளி செப்பும் காதை. பசந்தளிர் வண்ணந்தான் இரையில் துளிர்ந்திருக்க, கோவையின் அலகாய் ரௌத்ரம் சிவந்து, குமரியின் நடை கண்டு கொத்தியது சிரத்தை மிழற்றும் தத்தை. இளம் பேதை கிள்ளை மொழி அறியாது தவித்திருக்க, அதுவும் தன் காதை விளம்பியதே இச்சுவடி குறித்திருக்க.
தனியொரு தீவில் கிளியொன்று மாமரத்தில் வசித்திருக்க, வேறுலகத்து உயிராய் சொர்ணக் கிளியொன்று உடனிருக்க வந்ததே. பெட்டையின் எழிலால் மதிமயங்கும் கிள்ளை புவனத்தை வசமாக்க மமதை கொண்டதே. மாட்சிமை பெருக உவகை கொண்டு தன் உரிமை எனவே கிளியும் செப்ப, பொன்னாய் முகிழ்த்த கிளியும் அச்சிறை வதிய ஒருத்து நிற்க, கனவின் வாசல் வந்த காட்சியும் வலம் வாராதா எனக் காத்திருந்து, பொற்கிளியும் தன் ஆற்றல் பொலிந்து கூட்டைத் திறக்க, துயிலில் மலிந்த கிளியும் சரிந்து வீழ, பாயும் அந்த கடுவன் கவ்வி மாய. மானின் இணை. மான் முறுவலித்து சித்திரக் குளத்தருகமர்ந்து நீரில் கலையும் மீண்டும் சேரும் தன்முகம் கண்டு ஓர் குறிப்பை சிந்த, இணையும் பிணையை எண்ணத்தில் கொள்ளும் மொயம்புடன் விளம்ப, ஒக்கலுற்ற வேளை தடாகம் தனித்து புகழ்வதின் திறமும் ஓர்மையில் நாடி, நினைவும் பதிய விடுக்கும் புள்ளியில் விடாது நிலைத்து, துணை கூடும் பான்மை கனவில் யோகம் பிறக்க, பிரிவில் இறந்து நெஞ்சம் குமைந்து மலை முகடு தேடி தரியும் பொழுது. நுணலின் யாம். சுவற்றில் சமைந்திருந்த எம் கண்ணருகில் நுணலின் கண்ணும் மொட்டாய் விரிந்திருக்க, இமை மூடி விரட்ட நீண்ட நாக்கு எம்மை சுருட்டி விழுங்க, கால் பரப்பி யாமும் துள்ளி வளியின் சுவையை செவியடைத்து, ரீங்கரிக்கும் வண்டும் உணவாய் கோரி முழக்கமிட, மேகத்திரள் அழைப்பாய் ஏற்று சொட்டும் இருளில் நீர் வழிந்தும் நனையா உறுப்பான தோலின் துழை வழி ஊறும் ஒளி, வேறு பசிமாறும் ருசி தேடும் வேட்கை என்று பிற பழையன புகுதலை உய்க்க, புள்ளின் விலங்கின் அன்னமாகாது புசிக்கும் ஓர் சூத்திரத்தை தவளை சிந்தையால் தூண்டியிருக்கும் ஈருயிர் இம்மை இது. ஞாயிறும் பிறக்க. அருகா மருங்கில் அவ்விரி அக்கதிர் அச்சிறு அம்பலம் அகலும், இருள் ஒழியும் இத்திர நிறத்தின் இவ்வையகத்தில் இருந்தவா, உச்சியில் நிலவும் உயிர் உருக்கும் உவப்பில் சிவக்கும் உரத்தில், எழும் பகல் எழும் நிறை எருவாய் எரியும், ஐம்புனல் ஓதும் ஐயங்கான் ஐம்புவனத்து ஐவனத்தில், ஒளியின் ஓர் கீற்று ஒற்றை வானில் ஒருமை காண் ஒருங்கண். சிறுபண். புன்னல்ல விழும் பண், பண்ணல்ல நிலம் பாழ், பாழல்ல வலம் கண், கண்ணல்ல அவையறிவது காண். முக்குவிழ் முத்தை சிப்பி, சிப்பியுள் நத்தை முள், முள்ளினுள் பழத்தை வேர், வேரினுள் முகிழ்வது பாசி. எது. எழும் வீழும் தாழும் தவழும் நீளும் ஊரும் கூடும் குறையும் விரையும் நிறையும் மறையும் உறையும் உய்யும் துய்யும் தொய்யும் தோயும் மாயும் அலையும் குலையும் அகம் எனும் ஆட்கொல்லி. அன்பின் ஆறாமொழி. மீன் படரும் நீரிலும் கருமை புகா வானிலும் தொட்டுணரா தீயிலும் பிளவு காணா கல்லிலும் வருந்தும் வருந்தா வழியிலும் நகையோடு பகையும் துயரிலும் மெலியதில் வலியாய் மலரிலும் நேரில் எதிரா திசையிலும் முகம் கலக்கும் ஆடியிலும் முற்றொடு சுவையாய் அமுதிலும் முறிவொடு தூண்டா நஞ்சிலும் ஒளிபுகா திரையின் இருளிலும் அடரும் வெளியாய் கானிலும் தளிரொடு துளிரும் முளையிலும் முழுமையின் உருவாய் அண்டத்திலும் விரைந்துழலும் ஒளியிலும் ஒடுக்கும் துடியின் இடியிலும் பொழிவில் வெருளா புயலிலும் திரளும் தீரத்தின் பிடியிலும் எம்மில் மாறா எச்சத்திலும் நிச்சயமில்லா நிதர்சன நேசத்திலும் தீரா வெகுளலின் இறுதியிலும் நிறையுமோ நெறியின் நசை. கண். வண்டு கண்டு கூட்டின் குஞ்சு கூவும் வாயில் நதிமீன் ஓடும் வழியிலா அருவி பச்சை காட்டில் வேரிடம் விரைய பூக்கும் தேனை குழலி குடித்து குளம் மலர மறையும் கண். மதில். பூனைவால் துயின்ற கட்டில் வலிந்தலும் நீட்டலும் கதராது எலி தேடி கண்ணயரும் யாமத்தில் கூந்தல் முனை வருடும் நித்திரை சொரிந்த தெருவின் சுற்றம் நாரிய நிலையதில் நிலை காண கார்காலக் கவின்மரம் துணை விடுத்த விழா நாளில் பாயுங்கால் இறை கண்டு
மினுங்கும் கண்மணி மதில்மேல். குமிழி. குமிழியும் பறக்க இடைவிடாது வழியின் வழியில் தொடர, உள்ளும் புறமும் நிரம்பிய காற்று நீரை சுமந்து ஆவியின் துளியில். நீர்மத்தில் மிதக்கும் குமிழியும் வழி உட்கொண்டு சிறுகச் சிறுகப் பெருத்து, கண்ணின் உள்விழி என மாறி உள்கவிந்து கலக்கும். உமிழும் நீரில் ஒரு குமிழி உள்ளின் சொல்லாய் கிளம்பி, வெளியின் வழியாய் உள்புகுந்து உண்ணும் இன்மையின் பொருளன். முள் நிறமிழந்து. முள்ளின் நிறமும் மலரின் மணமும் கோரிப் பெற்றன மகிழ்வின் மணத்தை, நேசத்தின் குணத்தை, பரிவின் நுகர்வை, பெரும் ஒலி கொண்டு மீட்டிட இனத்தின் பான்மை சொல்லும் பொருளில் அல்லாது இனிமையில் நிகழ்ந்து புலன் யாவும் ஈர்த்ததாய் விளம்பி, மானத்தின் நுனியில் அற்றமும் கவிழ்ந்து. கவிதைகள் வழங்கினார் முபின் சாதிகா அவர்கள். கவிதையரங்கம் நிறைவு பெறுகிறது.